ப்ரோ வாட்டர்மெலன் ஸ்டார் டாக்டர் திவாகர் மாதிரி தர்பூசணி சாப்பிட்டு நீங்களும் வீடியோ போடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நேரம் கழித்து ஒரு தர்பூசணி கடை வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஆப்போசிட்டில் தான் இருக்குது. நானும் அதில் வந்து சேர்ந்து இந்த தர்பூசணி சாப்பிட்டு ஒரு வீடியோ பண்ண போகிறோம். எப்படி இருக்குன்னு தெரில, பார்ப்போம். எரியுதடி மாலா ஃபேனை போடு. ஒரு அசிங்கமாய் போச்சு குமார். ஏன்னா உங்களால் கையகளை வச்சு சும்மா இருக்க முடியாதாடா. எவனாவது ஒருத்தன் டிஃப்ரெண்டா பண்ணிட்டா போதும். அதை அப்ளை பண்ணி ட்ரெண்டிங் ஆக்கி விட்டு எங்களை சாவடிக்க வேண்டியது. உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி. A few moments later.